உரிமை தாகம் பூமணி இதில் நுழையும் முன், நிலம் சடப்பொருள் அல்ல. நிலத்தோடு பேசக்கூடிய மனிதர்கள் இன்றைக்கும் கிராமங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். வருவாய் பெரிதாக வரவில்லை என்றாலும் நில உரிமை, நிலம் சார்ந்த வேளாண்மை ஆகியவற்றை ஒரு பண்பாடாகவே கொண்டிருக்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள். நிலத்தோடு உயிர் தொடர்பு கொண்டிருக்கிற பண்பாடு எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனை என்னும் பழம் பண்பாட்டு மரபை நடைபெறுகிறது. நிலத்துடனான உறவு குடும்ப உறவையும் வலுப்படுத்துகிறது. ஸோ இதில் எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனை அப்படிங்கிறது ஔவையார் புறநானூறு பாடல். ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அந்த சங்கதி இதுவரைக்கும் முத்தையனுக்கு தெரியாது. அவன் பெண்டாட்டி சொல்லி தான் தெரியும். மேலக்காட்டில் கீழத்தாறு மேலே நம்பிக்கை கரையாம் எழுதியிருக்குதாம் இல்லை உங்கள் தம்பி. ஸோ நம்பிக்கை கரையும் எழுதியிருக்குதாம் இல்லை உங்கள் தம்பி. முற்றத்தில் எருமைச்சாணியுடன் பருத்தி விதையை ரோசி விதைப்பெட்டியில் நிரப்பிக் கொண்டிருந்தாள் மூக்கம்மா. பெட்டியை வாங்கி கடகத்தில் எண்ணி கொட்டிய முத்தையன் அவளை ஒரு மாதிரியாக பார்த்தான். அவன் கண்ணில் கோபமும் ஆச்சரியமும் கலந்திருந்தது. என்ன இப்படி சொல்கிற? அவனுக்கு மனசு துருதுருத்து சாட்டை கம்பை எடுத்து கயிறின் பிரிந்த பாகத்தை தொடையில் வைத்து திரிக்க ஆரம்பித்தான். நேற்று கோழி கூப்பிட எந்திரிச்சு கஞ்சி காய்ச்சிட்டு இருந்தேன். அப்போ புருஷனும் பெண்டாட்டியும் கடுகடுன்னு பேசிக்கிட்டாக. மனக்கசப்பு போல இருக்கு. மேலூர் பங்காரு சாமி கிட்ட 200 ரூபா வாங்கி திருப்பி கொடுக்க முடியாமல் கடைசிக்கு அந்த ஒரு குறுக்கத்தவும் நம்பிக்கை கரையும் எழுதி கொடுத்துச்சான் அவங்க தம்பி. 6 மாதத்துக்கு மேலே ஆச்சான் இது நடந்து. பெண்டாட்டிக்காரி சண்டையை தொடங்கியிருக்கா. தொடைமயிரில் சாட்டை கயிறு பின்னி சுளீரிடவும் அவன் முகஞ்சொலித்தான். 2 வீடுகளுக்கும் நடுவில் இருந்த குறுக்கு சுவரை வெறித்திருந்தான் அவன். மேலக்கரிசலில் ஏற்பூட்டி கலப்பை முக்க சாலடிக்கும் போது பிச்சி பூவாக மண்வெறிந்து விழும் அழகில் அவன் மனசு லயித்தது. கம்பு விளைந்தால் தட்டையொன்று விரல் தண்டி வாய்க்கும். மூக்கை அரிக்கிற மாதிரி ஒரு முழத்துக்கு கருது வாங்கும். கருதுகளை பிணையில் விட்டால் ஐயரை குஞ்சுகளாக களம் நிறைய தவசம் பெருகும். மூக்கம்மா அந்த வீட்டில் காலெடுத்து வைத்து 15 வருஷம் ஆகிறது. இன்றைக்கு 3 பிள்ளைகளுக்கு தாய். வீட்டுக்கு வந்த நாளில் முத்தையனுக்கு மட்டும் அவள் காய்ச்சி போடவில்லை. அவன் தம்பி வெள்ளைச்சாமிக்கும் மாமியாருக்கும் சேர்த்தே பொங்கினாள். வெள்ளைச்சாமிக்கு அப்போது சின்ன வயசு. என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் மதனி கஞ்சி வேணும் என்று சினுங்குவான். அவள் அழுத்து கொள்ள மாட்டாள். வெள்ளைச்சாமி இளவட்டமாகி கல்யாணம் முடிக்கும் வரை மூக்கம்மாளின் கைக்குள் மகனைப் போல் வளர்ந்தான். எந்த நேரமும் மதினியின் வாயிலிருந்து இந்தாடா வெள்ளதான் எல்லாம் கல்யாணம் ஆனதுடன் சரி. அத்தனை பாசமும் அடிமனசுக்குள் அமுங்கிவிட்டது. கல்யாணமாகி 1 மாதம் வாந்தக்கமாக இருந்தான். பிறகு பெண்டாட்டி பேச்சை கேட்டுக்கொண்டு அண்ணனுடன் தகராறு, பங்கு பாகம், சொத்து சொகம். அப்பப்பா, அதெல்லாம் நடக்கக்கூடாத கதை. வெள்ளைச்சாமி தனியாக உழை வைத்த அன்றைக்கு கூட அவள் சந்தோஷமாக தன் கைப்பட தானியம் அளந்து கொடுத்தாள். முத்தையனுக்கு தம்பி மேல் அப்படியொன்னும் பெரிய கோபமில்லை. பங்கு பாகம் பிரிக்கும்போது அவன் பேசிய வார்த்தைகளைத்தான் தாங்க முடியவில்லை. நீ எனக்கு அண்ணனாக்கும். தகப்பன் செத்த நாளிலிருந்து தோளில் சுமந்து வளர்த்த கதையெல்லாம் சொல்லி தம்பியின் கன்னத்தில் அடித்தால்தான் மனசாரும் போலிருந்தது. அவனை எப்போதாவது கடிந்து பேசியதுண்டுமா? வேலைக்கு போகாமல் படுத்து கிடந்தால் கூட பேச்சு வாய்க்குள் சொல்லிவிட்டு மாட்டு பக்கம் போவான். அட, நிலத்தை கலரணும்டா, அப்பத்தான் வகுறு நிறையும். அப்படி வளர்த்த பயல் நெஞ்சைக்கு கீறி விட்டானே என்ற ஆத்திரத்தில் அழுகை வந்துவிட்டது. ஏலே, உனக்கு தகப்பன் முகம் சரியா தெரியுமாடா? இன்னைக்கு பேச வந்துட்டே ஆக்கும். நானும் அண்ணன் இல்லை. அவன் படபடுத்தான். கண்ணீரை அடக்க முடியாமல் நகர்ந்து விட்டான். அன்றைக்கிலிருந்து இதுவரை தம்பியுடன் முகம் கொடுத்து பேசியது கிடையாது. தம்பியும் ஒரு சோடி மாடு, காடுகரை, வீடு வசல் என்று குறைவில்லாமல் தான் பிழைத்தான். திருகை மேல் உட்கார்ந்திருந்த முத்தையன் படக்கென்று வாசல் பக்கம் வந்து எட்டி பார்த்தான். தம்பியின் வீடு பூட்டி இருந்தது. வெள்ளைப்பையன் எங்கேயோ போயிட்டான் போல இருக்கு. வீடு பூட்டி கிடக்குது. அவள் ஊஸ் சென்று இறைந்தாள். மேலூருக்கு தான் போயிருக்கோம். விதப்பு நேரம் இல்லையா? அவர் எப்படியாச்சும் சரி கட்டி விதைக்க வேணாமா? பின்ன அவர் நின்றுக்கிட்டா கேவலம் தானே.
முந்தா நாள் சொல்லி விட்டாராம் பணத்தை எல்லாம் கெட்ட சொல்லி, அப்படி இல்லைன்னா அவர் வீட்டு விதை போட்டி பிஞ்சைக்கு வந்துடும்னு சொன்னாராம். குத்து குத்தாக விதையை அள்ளி கரிசலுக்குள் சாலுக்கு சால் எட்டு போட்டு விதைப்பெட்டியில் சலோரென வீசி விதைக்கும் தனக்கு பதிலாக இன்னொரு உருவத்தை நினைத்து பார்த்தாலே அவனுக்கு புளிப்படுத்தது. கையில் துட்டு போய் என்ன செய்ய போகிறான்? அதில் வேற அவர்கிட்ட வசமாக புடியும் கொடுத்தாச்சு. வெறும் வாயிட்டு சரி கட்ட முடியுமா? அவருக்கு என்ன, இது 10ஓட 1, நமக்கு சொல்லு. கூறுகட்ட பைய அப்படி செய்வானாக்கும். இப்போ என்ன செய்கிறது? நம்ம கையிலையும் காத்துட்டு கிடையாது. பருத்தி விதை புண்ணாக்குன்னு வாங்கி போட்டு தனது கவலையை பகிர்ந்து கொள்ள ஆள் தேடும் பாவனையில் மூக்கம்மாளை பார்த்தான். அவள் ஈரக்கையை சீலையில் துடைத்துவிட்டு காதில் கடந்த நகைகளை கலற்றி கொண்டிருந்தாள். இந்தாங்க, இதை கொண்டு போய் வச்சு வாங்கி அவருக்கு பணத்தை அடைச்சிட்டு மறுசொல்லி பாருங்கள். அது என்னமோ சின்ன பிள்ளை தெள்ளு தெரிச்ச மாதிரி இப்படி காரியம் பண்ணிடுச்சு. நம்ம அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அவன் தலை குனிந்து கொண்டான். வெள்ளைச்சாமி வீடு வந்து சேர மதியமாகிவிட்டது. வந்ததும் ஒரு செம்பு தண்ணீர் குடித்து விட்டு நடுவீட்டில் துண்டு விரித்து மல்லாக்கப்படுத்து கூரை முகட்டை பார்த்தபடி கிடந்தான். வாசலில் உட்கார்ந்திருந்த அவன் பெண்டாட்டி குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தாள். முத்தையனுக்கு தம்பி வீட்டுக்குள் கால் எடுத்து வைக்க மனசில் தான். இருந்தாலும் ஒரு வைராக்கியத்தில் புறப்பட்டான். வெளில இருக்கானா? யாரிடமும் பேசுவது போல் கேட்டுக்கொண்டு வாசலுக்குள் நுழைந்தான். வெள்ளைச்சாமியின் பெண்டாட்டி எழுந்து போய் எதிர் வீட்டு திண்டில் உட்கார்ந்து கொண்டாள். வாசலை தாண்டி போய் உள்ளே உட்கார்ந்தான் முத்தையன். வெள்ளைச்சாமி துண்டை சுருட்டி எழுந்து மூலையில் சாய்ந்தான். அண்ணனுடைய முகத்தில் முழிக்கவில்லை. நடுச்சுவர் மேல் பின்னி இருந்த 10 கால் பூச்சி வலையை பார்த்தபடி முத்தையன் கேட்டான். நடுச்சுவர் மேலே பின்னி இருந்த 10 கால் பூச்சி வலையை பார்த்தபடி முத்தையன் கேட்டான். என்னடா வெள்ளாங்காட்டியிலிருந்து ஆளு தட்டுப்படலை? ஊர் முழுக்க விதப்பு மும்முரத்தில் அலையுது. நீ பாட்டுக்கு மாட்டை கட்டி போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி? எங்கே போயிருந்த இன்னொரு வரைக்கும்? விஷயத்தை தம்பியின் வாயிலிருந்தே வரவழைக்கணும் என்று அவனுக்கு எண்ணம். வெள்ளைச்சாமி செருமி கொண்டான். மேலூர் பங்காரு சாமி கிட்ட போயிருந்தேன். அவர்கிட்ட என்ன சொல்லி ஒரு 200 தரணும். வாங்கி 2 வருஷம் ஆச்சு. 6 மாதத்துக்கு முன்னால் மேலே காட்ட கரையும் எழுதி வச்சேன். இப்போ அது மேலே திரும்புவார் போல இருக்குது. வெள்ளைச்சாமியின் முகத்தில் வருத்தம் கலந்த வெட்கம் நிழலாடியது. அப்படி என்னடா வந்துருச்சு? பாடுபடுற நிலத்தில் எழுதி கொடுக்கணும்னு நான் ஒருத்தன் கிடக்கன்ல அடுத்த வாசலில். சொல்கிறதுக்கு என்ன? சரி, என்ன விடு. உன் மதினிக்கிட்டையாச்சும் சொல்லியிருக்கலாம் இல்லை? இன்றைக்கி கூட அவள் சொல்லி தான் தெரியும். வீட்டில் பொண்டாட்டிக்காரி ஒருத்தி தான் பிழப்புன்னு நினைக்காத. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சின்னு சுத்தலையும் 4 இருக்கணும். அதை உணர்ந்துக்கோ முதல்ல. முத்தையனுக்கு குரல் தழுதழுத்தது. அவன் மனசில் இப்போது கோபமில்லை. தம்பியை கனிவுடன் பார்த்தான். வெள்ளைச்சாமியின் பெண்டாட்டிக்கு இது கேட்டிருக்கணும். அவள் குழந்தையின் சிரிப்பில் கரைந்திருந்தாள். வெள்ளைச்சாமிக்கு வாய் எழும்பவில்லை. முத்தையன் கேட்டான். சரி சரி, அது போகட்டும். நிலத்தை அறுதியா எழுதி கொடுத்துட்டையா இல்லை நம்பிக்கையாவா? பத்திரம் முடிச்சாரா? நம்பிக்கையாக தான். வட்டிக்கீடாக எழுதி வாங்கினாரு. வட்டியை கெட்டியாச்சு. முழு பணமும் இப்பயே வேணுமாம். மேலூரில் வச்சு எழுதினாக. தலையை ஒட்டி கையெழுத்து போட்டேன். குறை மனசு தான் எழுதினார். கெர மனசு தான் எழுதினார். கெரா மனசு தான் எழுதினார். சரி சரி, அது போகட்டும். நிலத்தை அறுதியாக எழுதி கொடுத்துட்டையா இல்லை நம்பிக்கையாகவா? பத்திரம் முடிச்சாரா? நம்பிக்கையாகத்தான். வட்டிக்கீடாக எழுதி வாங்கினார். வட்டியை கெட்டியாச்சு. முழு பணமும் இப்பயே வேணுமாம். மேலூரில் வச்சு எழுதினாக. தலையை ஒட்டி கையெழுத்து போட்டேன். கெரா முனுசு தான் எழுதினார். அம்பிட்டுதானா? நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டு இருந்தேன். அவர் இனியே செய்வார்னு பார்ப்போம். பெரிய மனுஷன் எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. சார், பெரிய மனுஷங்களெல்லாம் ஊரா சொத்துக்கு வாயை பிளந்துக்கிட்டு தான் அலைகிறான். உழைச்சி தேடினவர்களுக்கு வலிக்குது. உழைச்சி தேடினவர்களுக்கு வலிக்குது. நம்ம ஒன்றுக்கொன்று வேண்டார புழுக்கத்தை மனசில் வச்சுக்கிட்டு கொத்தி கொதறிக்கிறனால தான் அவனுக்கும் தொக்கா போகுது. நேரங்காலத்தோடு மாட்டை பற்றிட்டு போய் செவக்காட்டை ஒரு உழவு எழுப்பி போடு. மேலே காட்டுக்கு விதை வித்து இருக்குதில்ல, நாளைக்கு 2 தாரவும் விதைச்சிடலாம். நான் மேலூர் வரைக்கும் போய் திரும்புகிறேன். முத்தையன் புறப்பட்டான். அவன் காதில் வெள்ளைச்சாமியின் தோரணையான குரல் கேட்டது. இந்த வரசனை கஞ்சி ஊற்று 2 மடக்கு உழவடிச்சிட்டு தான் திரும்பணும். திருநையில் உத்தரத்தை
அணைந்து பூசணி பழமாக உட்கார்ந்திருந்தார் மேலூர் பங்காரசாமி. சப்பிய பனங்கொட்டையாக நரைத்திருந்த முடியை வசக்கி முடிந்த குடுமி. கும்பரசாமி தலைக்கு மேலே கை கூப்பினான். சத்தம் கேட்டதும் பங்காரசாமி சன்னாய்த்து கொண்டார். வாப்பா. பெரிய ஏப்பம் பட்டார். அவன் திருணைக்கு கீழே ஒடுங்கி உட்கார்ந்திருந்தான். என்ன முத்தையன், ஆள் இந்த பக்கம் தட்டுப்பட மாட்டையே, புதுசாக வந்தாப்புல இருக்கு, என்ன சங்கதி? பங்காரசாமி ஆச்சரியத்துடன் விசாரித்தார். அடிக்கடி அவரை தேடி ஆள் வருவார்கள், பணம் வாங்குவார்கள், கொடுப்பார்கள், எழுதி கொடுத்த நோட்டை திருப்புவார்கள். அவருக்கு கொடை வாங்கல் தான் தொழில் என்று சொல்லணும். வசமான பிடி இல்லாமல் கடன் கொடுக்க மாட்டார். ஈடாக நகை கொடுத்தாலும் நிலம் கொடுத்தாலும் வட்டியை மட்டும் குறைப்பதில்லை. என் தம்பி என்னமோ பாக்கி கொடுக்க வேண்டியதாக கேள்விப்பட்டேன். அவன் ஒரு சின்ன பையன், எனக்கு தெரியாமல் நடந்து போச்சு, அதை கணக்கு பார்த்து தீர்த்துக்கிறலாம்னு தான். அவர் இதை எதிர்பார்க்கவில்லை. முகத்தில் வினயம் பரவியது. என்னப்பா இது, உனக்கும் உன் தம்பிக்கும் மனக்கசப்பாச்சு, அவனுக்காக நீ வந்து நிற்கையே. அண்ணன் தம்பிக்குள்ளே 1000 இருக்கும் சாமி. இன்றைக்கி அடிச்சுக்கிறது தான், நாளைக்கு குடிக்கிறது தான். சிறுசுக முண்டிக்கிருச்சுன்னா நம்ம தான் பொறுத்து போக வேண்டியிருக்கு. அது சரிதான். ஆமாம், கையேந்தி ரூபா வாங்கின வெள்ளையானாச்சே, 400க்கு கராயம் வேற இருக்குது. 400 என்ற வார்த்தை மட்டும் அவன் காதை குடைந்தது. 200ன்னு தான் சொன்னான். நம்பிக்கை கடிதத்தில் பிஞ்சே எழுதியிருக்கான் போல தெரியுது. வட்டி வேற கொடுத்துட்டானா. அசலை கொண்டு வந்திருக்கேன், கணக்கை முடிச்சு விடுங்க. அண்ணன் தம்பிக்குள்ளே 6 வந்தேன்ன. அவருக்கு சூடு கிளம்பியது. இந்தாப்பா, அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போனா இப்படி? நான் ஒன்றும் பார்த்துக்கிட்டேன்னா வச்சேன்னா? ஓகே, ஒன்று நான் பார்த்துக்கிட்டேன்னா வச்சேன்னா? கடன் வாங்கினது அவன். நம்பிக்கை கரையம்னு உனக்கு அணையம் தெரியுமோ? 400க்கு அறுதி கரையம் எழுதியாச்சு. பிஞ்சையில் விதைக்க இறங்காதுன்னு அவன்கிட்ட சொல்லி அனுப்பிட்டேனே. இதில் உனக்கு என்ன வந்து போச்சு? அவனால அவன் பாடு. அவனுக்கு உடம்பு கொதித்தது. பொறுமை இழந்தான். நீங்கள் பார்த்து அப்படி சொல்லலாமா? உங்கள் பணத்தை 6 இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? வாங்கின கடனை திருப்பி கொடுத்தா நோட்டை கிழிச்சொறிகிறது தானே மரியாதை. அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியது தானே. இப்போ மட்டும் என்ன புதுசாக அக்கறை வந்துருச்சு? இந்த பேச்செல்லாம் வேணாம். நல்லபடியாக காரியத்தை முடிச்சுட்டு போகலான்னு வந்தேன். முடியாது போல இருக்குது. அவன் நலம் வேறு, என் நலம் வேறு இல்லை. 200 வச்சுருக்கேன். கணக்கு முடித்து நோட்டை கொடுக்கணும்னா கொடுங்க. அதுக்கு மேலே அவரவருக்கு திகஞ்சதை பார்த்துக்கிற வேண்டியதுதான். எதுக்கும் ஒரு அளவு வேணாமா? நாளைக்கு பிஞ்ச விதப்பு நடக்கும். ஒருட்டு வந்து பார்த்துட்டு போங்க. அவன் அவரை தைரியமாக ஏறிட்டு பார்த்தான். உதடு துடிதுடித்தது. அவனது பார்வையை தாங்க முடியாதவர் போல் அவர் முகஞ்சொலித்தார். வெள்ளைச்சாமியை நடத்தி சட்டப்படி சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது என்று அவருக்கு தெரியும். இருந்தாலும் பயமுறுத்தி 200க்கு 400 கலட்டி விடலாம் என்ற எண்ணம். முத்தையனின் பேச்சு வேறு கடுப்பேற்றி இருந்தது. அந்தளவுக்கு வந்துட்டையா? நான் தெரிஞ்ச மட்டுக்கும் பார்த்துக்கிறேன். அதுக்கு மேலே வார்த்தையை வளர்த்துக்கிறாத, சங்கடம் வந்து சேரும். அவர் விருட்டென்று உள்ளே போய்விட்டார். அவரை பதட்டத்துடன் பார்த்து கொண்டிருந்தது வீட்டுக்காராமா. விரைப்பாக திரும்பிய முத்தையன் முணுமுணுத்தான். ஆருக்குத்தான் சங்கடம் வரப்போகுதுன்னு தெரியல. புரட்டாசி பிறந்து விட்டால் போதும், ஊர் முழுக்க சுறுசுறுப்பு தட்ட ஆரம்பித்து விடும். சம்சாரிகளுக்கும் சரி, கூலிக்காரர்களுக்கும் சரி. இந்த மாதம் அப்பேற்பட்டது. ஏற்கனவே எழுப்புழவு அடித்து போட்டிருந்த மானம் பாரி கரிசல்களுக்கு புரட்டாசி மழையால் நல்ல காலம் பிறக்கும். மறுநாள் வெள்ளங்காட்டி மூளை முடுக்குகளில் முடங்கி கிடந்த இரட்டை களைப்புகள் கொட்டாரங்களில் ஏராளமாக தட்டுப்பட்டன. கஞ்சி களையும் கூடையுடன் பனைமரத்து பாதையில் மூக்கமா வந்து கொண்டிருந்தால் அவளுக்கு பின்னால் கையில் தூக்குவாளியுடன் சின்னவர். ஏற்பூட்டியாகிவிட்டது. முத்தையை நிலத்தை தொட்டு கும்பிட்டு விட்டு கயிற்றை பிடித்தான். பொம்பளைகள் இளந்த முள் வெட்டுவதிலும் கல் பொறுக்கி போடுவதிலும் மும்முரமாக இருந்தார்கள். முதலில் மேலிட்டார் போல எழுப்புழவு, அதற்கு பிறகு பருத்தி விதைக்கணும். 2ஆம் உழவுக்கு கட்டை போடாமல் கலப்பையை அமைக்கி பிடிக்கணும். வெயில் ஏறியது. விதைப்பு முடிந்து மாடுகள் கீழத்தாரில் சாலடித்து கொடுக்க பொம்பளைகள் பயத்தாம்பட்டம் போட்டார்கள். மேலூர் பங்காரசாமிக்கு என்னமோ அன்றைக்கு கோயில்பட்டி போய் வக்கீலிடம் வெள்ளைச்சாமியை நோட்டை கொடுத்து நோட்டீஸ் விட்டு பயமுறுத்தணும் என்று ஆத்திரம். பசியாறியதும் நோட்டை எடுத்து மடியில் கட்டிக்கொண்டு வேகமாக கிளம்பினார். போகிற வழியில் புஞ்சையில் நின்று ஒரு அரட்டு விட்டு போனாலாவது காரியம் பழித்து விடாதா என்ற நினைப்பு வேறு. பாதையில் நின்று கிழக்காமல் பார்த்தார். புஞ்சையில் உழவு நடந்தது. வேகமாக புஞ்சைக்கு நடந்தார். முத்தையா, உன்னத்தாம்பா, 2 பேருக்கும் போங்காலம் வந்துருச்சா? பேசாமல் உண்டான ரூபாயை கட்டிட்டு பிஞ்சையை விழுங்க. கோர்ட்டுக்கு போனால் தான் பின்னால் வழி எடுக்கும். மேலே கடைசி வரைப்பில் பங்காரசாமி கடுகடுப்பாக நின்று கொண்டிருந்தார். எல்லோரும் திடீரென்று திரும்பி பார்த்தார்கள். வெள்ளைச்சாமிக்கு கோபம். மட்டியை கடித்து சாட்டை கம்மி மாறி பிடித்தான். அட நீ சும்மாறா, அவனை நான் கவனிச்சுக்கிறேன். எச்சவத்தவன்னா தலைமையில் ஏறுறானே, இவனால் என்ன வந்தாலும் சரி. முத்தையனுக்கு தொடை 2ம் துடித்தது. என்ன சொன்ன? எங்கள் தகப்பனுக்கு 2 பிள்ளை தான். இப்போ 6க்கு வலிக்க போகுதுன்னு பார்க்கையா? அவன் ஆவேசமாக கத்தி கொண்டு ஓடினான். சாட்டை கம்பி ஓங்கியபடி வெள்ளைச்சாமி அவனுக்கு பின்னால் பாய்ந்தான். பங்காரசாமி பதறி போனார். காரியம் கட்டு போச்சே, விவகாரம் இந்த அளவுக்கு முற்றிவிட்டதே. பயல்கள் வருகிற வருத்த பார்த்தால் சரியாக தெரியவில்லை. இனியும் நின்றால் மோசம் போய்விடும். மேலே வரப்பை தாண்டி கரிசல் கட்டிகளுக்கிடையில்
கவுந்த வேட்டியை கையில் ஏந்தியபடி துபுக்கென்று மேலூரை நோக்கி ஓட ஆரம்பித்தார் அவர்.